கைஸ் ஆகாஷ் கேமிங் ஒருத்தர் கால் பண்ணியிருந்தார் ப்ரோ டியூக் பைக்கு கேடிஎம் ஆர்சி 390 இந்த ரெண்டு பைக் வச்சு ஒரு சேலஞ்சு ட்ரை பண்ணுங்கன்னு. அதான் நம்ம டியூக் பைக்கும் கேடிஎம் ஆர்சி 390யும் பிஸ்டல் கன் வச்சு சுட முச்சுல ஒரு பைக்கும் எத்தனை செகண்ட்ல வெடிக்குதுன்னு இந்த வீடியோ பார்க்க போறோம். வாங்க வருஷமா கேடிஎம் ஆர்சி 390 எத்தனை செகண்ட்ல வெடிக்குதுன்னு பார்ப்போம். இந்த பைக்கு 18 செகண்ட்ல வெடிச்சிருக்குங்க. இப்போ வாங்க நம்ம டியூக் பைக் எத்தனை செகண்ட்ல பிஸ்டல் கன் வச்சு சுட முச்சுல வெடிக்குதுன்னு பார்ப்போம். கைஸ் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஒரு முக்கியமான விஷயங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் மறக்காம லைக் பண்ணிட்டு போயிருங்க. எனக்கு அடுத்தடுத்த வீடியோ கூட கொஞ்சம் நிறைய மோட்டிவேஷனா இருக்கும், அதனால லைக் பண்ணிட்டு போயிருங்க. இந்த பைக்கும் 18 செகண்ட்ல தாங்க வெடிச்சிருக்கு. இந்த